கட்டி பெருங்காயத்தை நம்ம எப்படி பொடி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். இதுக்கு மிக முக்கியமானது மைக்ரோவேவ் வீட்டில் இருக்கணும். அந்த மைக்ரோவேவில் நம்ம எப்படி இந்த பெருங்காய கட்டியை தூள் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ ஒரு கிளாஸ் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கட்டி பெருங்காயத்தை போட்டு அது உள்ளே ரெடியாக வச்சுருங்க. அப்புறம் இந்த பவுலை தூக்கி மைக்ரோவேவில் வச்சுட்டு இதுக்கு டைம் செட் பண்ணுறது தான் ரொம்ப ஒரு முக்கியமானது. இப்போ என்னோடது 900 இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் 1 minute செட் பண்ணுறேன். இல்லைனா ரொம்ப ஓவராக பண்ணிட்டா அது கருகி போயிடும். இப்போ சப்போஸ் ஒவ்வொருத்தரதும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இப்போ என்னோடது 900, இன்னொருத்தரது 1000 இருக்கலாம், 1200 இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு மினிட்ஸை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் 600 எப்போயுமே செட் பண்ணிவிட்டு ஒரு 1 minute செட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். அது பழக்கமாக தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் இப்போ செட் பண்ணதுக்கப்புறம் அது அந்த 1 minute சுற்ற ஆரம்பிக்கும். 1 minute முடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா அந்த கட்டி பெருங்காயம் நல்ல ஒரு நொறுக்கிற பதத்துக்கு ரெடியாக கிடச்சிருக்கும். ஸோ இதை நம்ம என்ன பண்ணுறோம் பார்த்தீங்களா, இது கிறிஸ்பியாக வந்துடுச்சு. இதை எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் எடுத்து இதை பொடி பண்ண போகிறேன். ஏன்னா ஒரு பேப்பர்லேயோ இதுலையோ பண்ணோம்னா எல்லா பக்கமும் தெரிக்கும். ஸோ இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுட்டு நம்ம பெருசாக முதல்ல ஒடிச்சு எடுத்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா இதை தூக்கி மிக்சியில் போட்டு கூட நீங்கள் பொடி பண்ணிக்கலாம். இல்லைன்னா எனக்கு கட்டியாக குட்டியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இப்படியே இதே மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சிலது நைஸ் ஆகிடும், சிலது இந்த மாதிரி குட்டி கட்டியாக இருக்கும். ஸோ அதை எடுத்து நீங்கள் பாட்டிலில் சேவ் பண்ணிக்கலாம். ஏன்னா வெளியில் பெருங்காய பொடி வாங்குவோம், அதில் கோதுமை அந்த மாதிரிலாம் சேர்க்கறதுனால இது ஒரு பியூரிட்டியோடு நம்மளுக்கு வீட்டில் செஞ்ச நம்மளுக்கு ஒரு திருப்தி இருக்கும். ஸோ இது ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடு. ஸோ இந்த ஒரு கட்டி பெருங்காயம் இந்த சின்ன டப்பாவில் வாங்கினது இவ்வளோ குவான்டிட்டி உங்களுக்கு வந்திருக்கு. இதை விட என்னங்க நம்மளுக்கு வேணும்? ஸோ இது ஒரு பெஸ்ட்டான சாய்ஸு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மைக்ரோவேவ் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இது எதுக்காக இந்த வீடியோ அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஏன்னா கட்டி பெருங்காயத்தை நம்ம கையில் கிள்ளி போடும்போது அது பிசு தன்மை இருக்கிற வரைக்கும் தான் நம்மளால் கட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மேலே நம்ம கட் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவோம். ஒன்ஸ் ட்ரை ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம பிக்க முடியாது. ஸோ இது மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ஒரு சேஃபாக இருக்கும். அதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் கிளாஸ் பவுல் தவிர வேறு எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. பிளாஸ்டிக் அந்த மாதிரி கண்டெய்னர்லாம் தயவு செய்து யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கும் கெடுதல். ஸோ மெல்ட் ஆகிடும். அதனால் இதை யூஸ் பண்ணுங்கள். அண்ட் தேங்க்யூ ஸோ மச். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீண்டும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.